Welcome back to Awesome Samanian. Awesome நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope everyone is doing good in your life. ஸோ இந்த வீடியோவோட நீங்கள் டைட்டில் பார்த்து தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. ஃப்ளிப்கார்ட்டில் எனக்கு ஏற்பட்ட ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்கேம் மாதிரி எனக்கு பட்டுது. ஸோ நீங்களும் மேபி இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம், ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து Zebronics Zeb-Sunshine ஒரு 60 வாட் ஒரு ஹோம் தியேட்டர் Zebronicsலேருந்து நான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து ப்ராடக்ட் வந்து அப்சல்யூட்லி புதுசாக இருந்தது, நல்லா இருந்தது. அட் த சேம் டைம் நான் ஒரு ஆஃபரில் வந்து ஒரு 1500க்கு நான் வாங்கியிருந்தேன். அப்படி பார்க்கும்போது ப்ராடக்ட் நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. ப்ளே பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 டேஸில் எனக்கு வந்து அதில் ஒரு ஜாரிங் நாய்ஸ் இருக்கிறது வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்லலாம் வந்து 2 விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ரிட்டர்னபிளாக இருக்கும், இன்னொன்று ஒரு சில இந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும்தான் இருந்தது. ஸோ ஓகே, நம்ம வந்து ஒரு மாதிரி ஜாரிங் நாய்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போட்டேன். ஸோ இங்கே தான் வந்து விஷயமே இருக்குது. ஸோ இந்த அவங்க பாலிசி படி பார்த்தீங்கன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு வந்து அலவுட் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எனக்கு செகண்ட் டைம், அதாவது அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்தது பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக பார்த்தா ஒரு புது ப்ராடக்ட் கிடையாது. அது அப்படியே வந்து ஆக்சுவலாக யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு நல்லாவே தெரியுது. அந்த அந்த சேட்டலைட்ஸ்லலாம் வந்துட்டு நிறைய ஸ்க்ராச்சஸ் இருந்தது. அண்ட் அந்த ஸ்பீக்கர்ஸ்லலாம் நிறைய ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அது பார்த்தாலே தெரியுது. அது ஒரு மாதிரி வந்து பாலிஷ் போட்டு அதை புதுசு மாதிரி ஆக்கி நமக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ ஏன் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் வந்து அலவுட். ஸோ அதுக்கு மேலே வந்து எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் தரமாட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் போடும்போது ஒரு யூஸ்டு ப்ராடக்ட்டை வந்து இவங்க அனுப்புகிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இது வந்து ஃப்ளிப்கார்ட்டை நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஃப்ளிப்கார்ட்டோட செல்லர்ஸ் மேலே தான் வந்து இவங்க இந்த பாலிசியை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான் கொடுக்க முடியும் அப்படின்றது தான் பாலிசி இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ரீஃபண்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்கலாம். அதுக்கான ஆப்ஷன் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். அண்ட் ஃப்ளிப்கார்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு ஸ்கெடியூல்டு டைம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டில் இந்த டைமுக்கு உங்களை கால் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அந்த காலை கண்டிப்பாக எடுக்கணும். அண்ட் உங்களோட பிரச்சனைகள் என்ன, அந்த ப்ராடக்ட்டில் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் அவங்களுக்கு கரெக்டாக எடுத்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. பட் இந்த ரீஃபண்ட் கொடுக்கறது வந்து ஆக்சுவலாக ஃப்ளிப்கார்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம அவங்களோட ட்ரஸ்ட்வர்த்தி போயிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க இந்த மாதிரி ஒரு பாலிசி வச்சுருக்காங்க. பட் இதை வந்து இந்த செல்லர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது தவிர இந்த ப்ராடக்ட் பற்றி பார்த்தீங்கன்னா, அந்த ஜாரிங் நாய்ஸ் இல்லைன்னா நான் இதை வச்சுட்டு இருந்திருப்பேன். இந்த ப்ராடக்டோட பெர்ஃபார்மன்ஸ், அதோட சவுண்ட் குவாலிட்டி அதெல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவோடய ஆட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். அதை பற்றி நான் எதுவும் தப்பு சொல்லலை. இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த டிவிக்கு நீங்கள் ஆக்ஸிலரி கொடுத்து சவுண்ட் வந்து நீங்கள் இதில் கேட்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா என்ன ஆகும்னா, இது வந்து கொஞ்சம் இந்த இந்த சப்வூஃபர்லாம் கொடுத்து இந்த பாஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ என்ன ஆகும்னா, உங்களுக்கு டைலாக்ஸ்லாம் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு சரியாக கேட்காத மாதிரி இருக்கும். இந்த மியூசிக்கு இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சில டைம் நீங்கள் டிவி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். நீங்கள் சவுண்டு கம்மி பண்ணிவிட்டு திரும்ப ஏற்றுற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு வந்து மியூசிக் தான் மெயின் திங். இந்த பாஸ் உங்களுக்கு நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வந்து ஆடியோ கேட்குறதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்களோட பட்ஜெட் வந்து ஒரு 1500 அந்த ரேஞ்சில் தான் இருக்குன்னா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து இது வந்து 1599க்கு நான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். இப்போ அமேசானில் பார்த்தீங்கன்னா ஒரு 2299 அந்த ரேஞ்சுக்கு இருக்குது.
1500 அந்த ரேஞ்சுக்கு இது வந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு நார்மலான ஒரு மீடியாவுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஜெப்ரானிக்ஸோட இந்த சன்ஷைன் இந்த 60 வாட்ஸ் இந்த ஹோம் தியேட்டர் வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். நான் இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு பட்டுதுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நான் இந்த ஃப்ளிப்கார்ட்டில் நடக்கிற இந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அட் த சேம் டைம் இந்த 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 ஹோம் தியேட்டரோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இது ஒரு ஆப்ஷனாக வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றபடி இதில் ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ நான் கொடுக்கல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த வீடியோவில் சொல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Till then, this is Sugesh signing off. Let's be awesome. Take care. Tata. Bye-bye.